ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல். எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வீக்கெண்டில் சில் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன் டே ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் தடா ஃபால்ஸ்க்கு போனோம். ஏர்லி மார்னிங் 6:30க்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டு போகிற வழியில் காஃபி அண்ட் டீலாம் குடிச்சிட்டு எங்களோட ஜேர்னியை நாங்கள் கண்டினியூ பண்ணோம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். ஸோ எனக்கு வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோட் வழியாக போனால் ஒரு 50 கிலோமீட்டர் 1 hour அந்த மாதிரி சேவ் பண்ணலாம். பட் நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி போனதால நாங்கள் போரூர் பைபாஸ் வழியாக போனோம். அண்ட் தடா கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மேலே ஃபால்ஸ் கிட்டே எந்த ஷாப்புமே இல்லை. ஸோ நாங்கள் போகிற வழியிலே எங்களுக்கு லஞ்ச் நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம். நாங்கள் ஆஃப்டர்நூன் அரவுண்ட் 12க்குள்ளே நாங்கள் தடா ரீச் ஆகிட்டோம். ஒரு வழியாக நாங்கள் எங்களோட டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம். அண்ட் உள்ள ஒரு பர்சனுக்கு 50 rupees அண்ட் பைக்குக்கு 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் கொண்டு போகிற லஞ்சோட கவர் பாட்டில் எத்தனை கொண்டு போகிறீங்களோ அதை நீங்கள் அகைன் காட்டினீங்கன்னா 100 rupees நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. பட் உள்ளே இருக்க குரங்குக்கிட்ட நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் உள்ள லஞ்ச் கொண்டு போயிடாதீங்க. அப்படியே நீங்கள் கொண்டு போனாலும் அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அண்ட் பேக்ஸை கூட நீங்கள் தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். பிகாஸ் அவங்க பேக் ஜிப்பெல்லாம் கூட ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க பொருளாக எடுத்துடுறாங்க. இன்கேஸ் நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம அதை எதுவுமே அவாய்ட் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. பிகாஸ் அது அவங்க வாழ்கிற பிளேஸ். நம்ம தான் அங்கே போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறோம். பட் என்ன பண்ணுறது, நமக்கும் வீக் டேஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு ஒன் டே நமக்கு ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும்னு ஒரு பிளேஸை தேடி நம்ம போகிறோம். அங்கே இட் ஹேப்பன்ஸ், இப்படிலாம் நடக்க செய்யும். நம்ம தான் நம்ம சேஃப்டியை பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். பாருங்களேன் எப்படி அழகா அதுவா எடுத்து எதுனா உள்ள இருக்கதா பாருங்கன்னு சொல்லிட்டு வாய்ஸ் கூட நீ தான் குடுத்துட்டியே. இந்த பிரிட்ஜ் மேலே போகும்போதே ஒரு குரங்கு எங்களை போக விடாமல் வழி மறைச்சி இது பண்ணுது. அதுங்க வேற ஒரு மாதிரி பண்ணுதுங்களா, நமக்கு பயமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அதுக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி வரதே ஒரு பெரிய ஃபன்னாக போயிடுச்சு எங்களுக்கு. லாங் ட்ரைவ் போகணும் அண்ட் ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகணும், ஒரு ஃபால்ஸ் மாதிரி போகணும்னு சொல்லிட்டு இந்த பிளேஸை நாங்கள் டிசைட் பண்ணோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா நடக்கிறது தெரியாது. ஜாலியாக பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிவிட்டு போகலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு நீங்கள் தாராளமாக இந்த பிளேஸ்க்கு வரலாம். அண்ட் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிளேஸ்க்கு போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் மேலே ஃபால்ஸுக்கு போகவே இல்லை. வழியிலே குட்டை மாதிரி தண்ணி இருக்கும் இல்லையா, அங்கேயே போயிட்டோம். எங்களுக்கான ஸ்பாட் கிடச்சிது. அங்கே ரொம்பவே ப்ரைவேட்டாக அண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த இடத்த நாங்கள் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி போகிற வழியெல்லாம் நிறைய பிளேசஸ் இருக்குது. பட் இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணோம். ஜாலியாக இருந்துச்சு. பட் எங்களை அந்த குரங்குங்க சாப்பிடவே விடலை. எங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பிடுங்கிட்டு போயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு லைட்டாக. பட் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட வீக்கெண்டில் போய் இதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.